ஜெனரலா எல்லாம் இந்த சாங்ஸ்க்கு எல்லாம் குரல் மாத்தி பாடுறது இல்லை எல்லாம் நினைப்பங்க ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் குரல் மாத்தி பாடுறேன்னு சொல்லி அப்படி இல்லை பாட்டுக்கு தகுந்தா போலே அந்த சாங்குக்கு எக்ஸ்பிரஷன் அண்ட் மாடுலேஷன் அவ்வளவுதான் ஒரு ஆர்டிஸ்டுக்கு தகுந்தா போல வாய்ஸ் மாத்தி பாத்தினா எத்தனை குரல் தான் வேணும் ஏன்னா கடவுள் ஒரே குரல் தான் கொடுத்தார் அதனால அவங்க யார் ஆக்ட் பண்ணா அவங்க அவங்க பாடுற போல இருக்கும் இப்போ ரெண்டு பேர் உடனே ரெண்டு பேர் ஆக்ட் பண்ணாலும் நான் வருத்தி பாடினா கூட ரெண்டு பேர் பாடுற போல இருக்கும் அவ்வளவுதானே தவிர குரல் மாற்ற மாட்டோம் பாட்டுக்கு தகுந்தா போல எக்ஸ்பிரஷன் அப்புறம் இந்த அழுக பாட்டெல்லாம் சில பேர் கேட்குறாங்க இன்னும் நீங்கள் நிஜமா அழுக அழுது பாடுறீங்களான்னு கேட்பாங்க அழுது பாடினா பாட்டே வராது நான் நிறைய வாட்டி எப்படி எனக்கு அழுக வந்தப்போ ட்ரை பண்ணி பார்த்தேன் வரல அப்பசுருத்தி தான் வருது பாட்டு வரல சும்மா குரல்ல நடிக்கும் அவ்வளோதான் அந்த மாதிரி ஓ சும்மா நடிப்பு அவ்வளோதான் குரல் நடிக்கும் சிரிப்பு அப்படிதான் இந்த மாதிரி சிரிப்பு கூட நடிப்பு தான் நிஜமாவே சிரிப்பு வந்ததுன்னு வச்சுக்கோங்க ரொம்ப சிரிச்சா கரகரப்பு வரும் பாட்டே பாட முடியாது அந்த மாதிரி அதனால எல்லாம் நடிப்பு இப்போ குரல் மாத்தி பாடுறதுன்னா கிழவி இருக்குன்னு வச்சுக்கோங்க நானும் கிழவிதான் ஆஃப்கோர்ஸ் அது இந்த உதிரிப்பூக்கள்ல ஒரு பாட்டு பாடு போடா போடா போக்க எள்ளு காட்டுக்கு தைக்க எங்க வீட்டு வைக்க உன்னை எங்க கொண்டு வைக்க போடா போடா போக்க எள்ளு காட்டுக்கு தைக்க அந்த மாதிரி அப்புறம் ஒரு தேங்க்யூ நெஞ்சத்தை கிள்ளாதேன்னு ஒரு படம் அதுல வந்து ஒரு பையனுக்கு பாடினேன் மேல் வயசுல ஆக்சுவலாக ரெக்கார்டிங் போகிற வரைக்கும் அது ஆண் குரல்ல பாடுற பாட்டுன்னு எனக்கு தெரியாது நான் இளையராஜா கிட்ட நான் சண்டை போட்டேன் என்னங்க இது இப்படி நான் எப்படி இது பாட முடியும் இல்லை நீங்கள் பாட முடியும் நீங்கள் தான் பாடுவீங்கன்னு அவர் பிடிவாதம் பிடிச்சார் சரி ட்ரை பண்ணுறேன்னு சொன்னேன் அதில் ஒரு பையனு டீனேஜுன்னா கொஞ்சம் குரல் மாறிண்டே இருக்கும் முதல்ல எல்லாம் பெண் குரல் தானே இருக்கும் பசங்களுக்கு அவங்க வயசு ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆண் குரல் வரும் அந்த மாதிரி அந்த குரல் அதில் டைலாக்ஸ் எல்லாம் வெணிராடை மூர்த்தி நடுவில் டைலாக்ஸ் எல்லாம் சொன்னார் நான் பாட்டு பாடினேன் மம்மி பேரு மாறி என் ஊரும் வேலை சேரி அடிக்கடி என்ன வந்து கடிக்கும் அந்த சங்கீதம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தம்பூரை சுதிக்கும் முருதாங்க ஜதிக்கும் மண்டைய போட்டாரேன் தாத்தா மம்மி பேரு மாறி என் ஊரும் வேலை சேரி இந்த பாட்டு அதே மாதிரி குழந்தை பாட்டு நிறைய பாடியிருக்கேன் இப்போ ஒரு பாட்டு குட்டி மச்சான் சின்ன மச்சினி இப்படி எப்படின்னா ஒரு ஆண் பையன் ஒரு பொண்ணு ஒரு பையன் சின்ன சின்ன பசங்க விளையாடுவாங்க சண்டை போட்டுப்பாங்க திரும்பி சேருவாங்க இந்த மாதிரி நீங்க ஆனால் கொஞ்சம் பொறுமையா இந்த பாட்டு கேட்டா நல்லா இருக்கும் வாடி வாடி சின்ன மச்சினி மல்லிகைப்பூ தோட்டத்தில் விளையாடலாம் வாடி வாடி சின்ன மச்சினி மல்லிகைப்பூ தோட்டத்தில் விளையாடலாம் போடா போடா குத்து மச்சினி வீட்டில் எவ்வளவு வேலை இருக்கு போடா போடா குத்து மச்சினி வீட்டில் எவ்வளவு அம்மாடியோ என்னவோ அந்த வேலை ஏதோ வேலை உனக்கு சொல்லணுமா எல்லாமே எனக்கு சொல்லணும் நீ என்னோடு தான் விளையாடணும் நீ போதா போதா குத்து மச்சானி உன்னோடு விளையாட மாட்டேன்டா இரு அம்மாக்கு சொல்லிடுவேன் சொல்லிக்கோ அம்மாக்கு சொன்னா அடிப்பாளே எங்க அம்மாவோ ஒன்னு அடிப்பாளே அப்பாக்கு சொன்ன அடிப்பாளே எங்க அப்பாவோ
பாவம் பொண்ணு அடிப்பாரு பொடி பொடி சின்ன ராட்சசி உன்னோடு விளையாட மாட்டேண்டி சரி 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 வாடா வாடா குத்து மச்சானே உன்னோடு தானா விளையாடுமே வாடி வாடி சின்ன மச்சினி மல்லிகப்பு தோட்டத்தில் விளையாடலாம் வாடா வாடா வாடி வாடி வாடா வாடா Thank you. Thank you very much. Thank you very much.